வணக்கம் நண்பர்களே. அண்ணா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் காலேஜ் பிரசன்ஸ் டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாமுக்கான ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து பார்க்க போறோம். இந்த கிளாஸ்ல எந்த சப்ஜெக்ட் பத்தி நான் பேச போறேன் அப்படின்னா பிசிக்ஸ் பத்தி பேச போறேன். ஓவரால் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது நீங்க ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதுல வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 ப்ரிலிம்ஸ்ல வந்து நம்ம மொத்தம் எத்தனை யூனிட் இருக்குன்னா 10 யூனிட் இருக்கு. ஸோ அந்த 10 யூனிட்ல கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க, எதுக்கெல்லாம் வெயிட்டேஜ் வந்து அதிகமா இருக்கு அப்படின்றத நான் அங்க டிஸ்கஸ் பண்ணிட்டேன். இங்க என்ன பண்ண போறேன் அப்படின்னா அந்த யூனிட் 1ல இருக்கக்கூடிய ஜெனரல் சயின்ஸ். ஸோ அதுல வந்து நான் உங்களுக்கு வந்து பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வந்து நான் தான் எடுக்க போறேன் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அதுல பிசிக்ஸ் பத்தி தான் நான் இதுல வந்து பேச போறேன். அதுக்கப்புறம் அந்த பிசிக்ஸ்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டாபிக்கான நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படின்றது இந்த வீடியோட நம்ம கண்டினியூஷன்ல அப்படியே பார்க்க போறோம் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படின்றது பேட்டர்ன் நான் ஆல்ரெடி ஸ்ட்ராட்டஜில வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க, எதுல எவ்வளவு கொஸ்டின்ஸ் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு மார்க்ஸ் அப்படின்றது நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால அதை ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம டேரக்டா எங்க போயிடுறோம் அப்படின்னா யூனிட் 1ல இருக்கக்கூடிய ஜெனரல் சயின்ஸ் அப்படின்றது நம்ம டேரக்டா போயிடுவோம். ஜெனரல் சயின்ஸ் அப்படி சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து ஸோ அதுல வந்து பிரேக்கப் அப்படி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து அங்க ஓவராலா ஜெனரல் சயின்ஸ் சொல்லியிருப்பேன் வந்து இங்க அதுக்குள்ள பிரேக்கப் வந்து அப்படி பார்த்தோம் அப்படின்னா வந்து எதுல வந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க லாஸ்ட் 2022ல அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரெண்ட் வந்து கெமிஸ்ட்ரியில அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து வந்திருக்கு அப்படி சொல்லி பார்க்கலாம். கெமிஸ்ட்ரியில் எவ்வளவு கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா 7 கொஸ்டின்ஸ் வந்து. அதுக்கு அடுத்து வந்து பிசிக்ஸ் 4 கொஸ்டின்ஸ். என்விரான்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, பயாலஜி கீழே வந்து என்விரான்மெண்ட் அண்ட் நிக்காலஜின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுல வந்து ஒரு 4 கொஸ்டின்ஸ் இருக்கு. அண்ட் பயாலஜில 3 கொஸ்டின்ஸ் அண்ட் சைக்காலஜில வந்து 2 கொஸ்டின்ஸ். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சைக்காலஜி இருக்கும் வந்து. இதுதான் வந்து இதனுடைய பிரேக்கப் அப்படி சொல்லி பார்க்கலாம். ஸோ அப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் எவ்வளவு கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 8, 7, 15 பிளஸ் வந்து 5, 20 வந்து. அப்போ ஜெனரல் சயின்ஸ்ல கேட்ட கொஸ்டின்ஸ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து 20 கொஸ்டின்ஸ் அப்படி சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலா வந்து. அப்போ வெயிட்டேஜ் அப்படின்றது வந்து இப்படிதான் இருக்குமா அப்கமிங் நம்ம குரூப் 1 ப்ரிலிம்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்து சேஞ்ச் ஆகும் வந்து. இது வந்து அப்படியே ஃபிக்ஸ்டு பேட்டர்ன் வந்து கிடையாது. பட் வி கேன் எக்ஸ்பெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 20 கொஸ்டின்ஸ் அப்படின்றது வந்து நம்ம தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஸோ அப்போனா அவுட் ஆஃப் வந்து 175 வந்து ஜெனரல் ஸ்டடிஸ், ஏன்னா 25 கொஸ்டின்ஸ் ஆப்டிடியூட் அப்படி சொல்லி ரிசர்வ் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த 175ல வந்து பார்த்தீங்கன்னா 20 கொஸ்டின்ஸ் அப்படின்றது நமக்கு வரும் அப்படி சொல்லி பார்க்கணும். அப்போ மோர் தென் 10% மேல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதுல இருந்து கொஸ்டின் வருது அப்படி சொல்லி பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம நம்ம ஜெனரல் சயின்ஸ் படிக்கிறதுனால நமக்கு என்ன அட்வான்டேஜ், மோஸ்ட் ஆஃப் த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து சிங்கிள் டிஜிட்ல தானே கேட்கறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜில வந்து 2 கொஸ்டின் தான் கேட்கறாங்க அண்ட் பயாலஜில வந்து 3 கொஸ்டின் தானே கேட்கறாங்க. இதுக்காக நான் வந்து அதுல இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து ஃபுல்லா படிக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறாங்க வந்து. இப்போ கெமிஸ்ட்ரியில 7 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீ இருக்கிற டாபிக் அப்படின்னு எடுத்துட்டா ஒரு 5 டாபிக்ஸ் தான் இருக்கு வந்து. ஸோ அப்படி கேட்கும்போது வந்து கொஸ்டின் எதுல அதிகமாக கேட்கறாங்களோ அதை நான் படிச்சுட்டா போதும்ல அப்படின்னு நினைப்பாங்க வந்து. இந்த எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 அப்படின்றது வந்து நம்ம ப்ரிலிம்ஸ் மட்டும் கிடையாது, மெயின்ஸ் இருக்கு, அதுக்கு அடுத்து இன்டர்வியூ இருக்கு. நம்ம அப்படிதான் இதை வந்து நம்ம அப்ரோச் பண்ணணும். அப்ப மெயின்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி ஒரு யூனிட்டே இருக்கு. அந்த யூனிட்ல என்ன தேவைப்படும், அந்த ஜெனரல் சயின்ஸ் அப்படின்றது முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்ப இது திருப்பி அங்க வரப்போகுது வந்து. அதனால நம்ம இங்கே போடுற எஃபர்ட் அப்படின்றது வந்து நம்ம டீகோடர் சிலபஸ் வச்சு தான் போறோம். ஒவ்வொரு டாபிக் அதுல புக்ல நீங்க 6th இருந்து 12th வரை நீங்க எங்க படிக்கணும் அப்படின்றத நான் ஒவ்வொரு டாபிக்கோட இன்ட்ரோடக்ஷன்லயே நான் சொல்லிடுவேன். அங்க இருந்து நான் ரெஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து நான் கொடுக்குற பிடிஎஃப் அப்படின்றது அங்கிருந்து எடுத்ததுதான். ஸோ அதை நீங்க கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா போதும், நோட்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா போதும், அதுவே மோர் தென் சஃபிஷியன்ட் தான் ஃப்ரெண்ட். இருந்தாலும் ரெஃபரன்ஸ் வந்து நீங்க கேக்குறீங்க அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா அதையும் நான் உங்களுக்கு கொடுத்துறேன். எங்க நான் வந்து ரெஃபர் பண்ண அப்படின்றத நான் உங்க சோர்ஸ் உங்களுக்கு கொடுத்துறேன். அது ஒரு பாயிண்ட். அப்ப என்ன ஆகுதுன்னா நமக்கு இது வந்து எங்க ஹெல்ப் பண்ண போகுது, ஜெனரல் சயின்ஸ் அப்படின்றது வந்து குரூப் 1 மெயின்ஸ்ல ஹெல்ப் பண்ண போகுது. அப்புறம் வேற எங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா குரூப் 2 ப்ரிலிம்ஸ்லயும் இருக்கு, குரூப் 4 ப்ரிலிம்ஸ்லயும் இருக்கு அண்ட் குரூப் 2 மெயின்ஸ்ல வந்து இதுதான் முக்கியமான யூனிட் அப்படி சொல்லி பாக்குறோம் வந்து. அவுட் ஆஃப் 300 மார்க்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மோர் தென் 120 மார்க்ஸ் எதுல இருந்து வருது அப்படின்னா அலோன் எது இந்த ஜெனரல் சயின்ஸ்ல இருந்து. அதான் அங்க எப்படி இருக்குன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜின்னு கொடுத்துருப்பாங்க. இதே டாபிக்ஸ் தான் அங்க திருப்பி ரிப்பீட் ஆக போகுது. ஈவன் நம்ம பிசிக்ஸ்ல பார்க்க போற டாபிக் எனர்ஜி இருக்கு, லைட் இருக்கு, சவுண்ட் இருக்கு, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னா குரூப் 2 மெயின்ஸ்லயே இருக்கு அப்படி சொல்லி பார்க்கணும். இதுல பார்க்கக்கூடிய சில டாபிக்ஸ் வந்து எங்க இருக்கு அப்படின்னா குரூப் 1 மெயின்ஸ்ல இருக்கு அப்படி சொல்லி பார்க்கணும். ஸோ அப்ப நம்ம சப்ஜெக்ட் அப்படின்றது வந்து எதையும் நீங்க ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா 20 கொஸ்டின்ஸ் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அதுல நம்ம மைக்ரோ லெவல்ல போயிட்டு வந்து ஒவ்வொரு டாபிக் அந்த டாபிக்ல எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கண்டென்ட், எதெல்லாம் ப்ரிலிம்ஸ்ல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பார்க்கணும். அது மெயின்ஸுக்கும் சில கண்டென்ட் நம்ம இப்பவே ரெடி பண்ணி இருக்கிறோம் வந்து. நீங்க இங்க படிக்கக்கூடிய ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் அப்படியே நீங்க வந்து மெயின்ஸ்க்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணும்போது வந்து உங்களோட மெயின்ஸ் மார்க்கும் அதிகமா இருக்கும். நமக்கு வந்து ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்றது மட்டும் நம்மளுடைய நோக்கம் கிடையாது. நம்ம வந்து மெயின்ஸ்ல அதிகமான மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும். ஸோ அதுக்கான ஃபவுண்டேஷன் நீங்க ப்ரிலிம்ஸ்லயே வந்து போட போறீங்க வந்து அப்படி சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட் வந்து. ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து ஸோ பிரேக்கப் இதுதான் ஃப்ரெண்ட் வந்து இப்படிதான் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1ல ஜெனரல் சயின்ஸ்ல பிசிக்ஸ். ஸோ அதனுடைய டாபிக்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்றத இங்க வந்து பார்க்க போறோம். இந்த டாபிக்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பேரண்டத்தின் இயல்பு அப்படியே நம்ம சிலபஸ்ல இருந்தா எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதான் ஃபர்ஸ்ட் டாபிக்கா வந்து இருக்கு. ஸோ இதுதான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ்லயும் பார்க்க போறோம். அந்த 2 பார்ட்டா வந்து பிரிச்சு பார்க்க போறோம் வந்து. காரணம் என்ன, இன்ட்ரோடக்ஷன் இருக்கு, அது இல்லாம இந்த டாபிக் ஒரு பெரிய டாபிக். அதனால 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் நம்ம கவர் பண்ண போறோம். அண்ட்
ஜெனரல் சயின்டிபிக் லாஸ் வந்து பாத்தீங்கன்னா பொது அறிவியல் விதிகள் மொத்தமா வந்து நம்ம லாஸ் வந்து என்னென்னலாம் இருக்கும் பிசிக்ஸ்ல அது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி பார்க்க போறோம். அண்ட் ஈஸியா எப்படி இதை ஞாபகம் வச்சுக்கிறது, அதுல இருக்கக்கூடிய ஈக்குவேஷன்ஸ் என்ன, அந்த லா பேஸ் பண்ணி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா அதையும் நம்ம சேர்த்து பார்க்க போறோம். நாட் ஓன்லி லா விதினா என்ன அப்படின்றது மட்டும் இல்லாம அந்த விதியை புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அதுல இருக்கக்கூடிய சமன்பாடுகள், ஈக்குவேஷன்ஸ், அதோட டெரிவேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். அதை பேஸ் பண்ணி கேட்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் கணக்குகள் இருந்தது பிசிக்ஸ்ல அப்படின்னா அதையும் நம்ம சால்வ் பண்ணலாம். புக்ல இருக்க பிசிக்ஸ் பொறுத்தவரைக்கும், இயற்பியல் பொறுத்தவரைக்கும் புக்ல என்ன இருக்கோ அந்த கொஸ்டின் அப்படியே தான் காப்பி பேஸ்ட் பண்றாங்க. ஈவன் ஆன்சர்ஸ் கூட மாத்த மாட்டாங்க, நம்பர்ஸ் எதுவுமே மாத்த மாட்டாங்க. அதனால ஒன்ஸ் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈவன் உங்களுக்கு அந்த ஆன்சர் ஞாபகத்துல இருந்தா கூட நம்ம போட்டுட்டு வந்துடலாம். வந்து அப்படிலாம் மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா நீங்க எப்படி போடுறது அப்படின்றத நான் வந்து கிளாஸ்ல வந்து உங்களுக்கு அழகா ஸ்டெப் ஸ்டெப்பா போட்டு காமிக்க போறேன். நீங்க அதை அப்படியே நீங்க திருப்பி அங்க ரஃப் ஒர்க் இருக்கும் பின்னாடி நமக்கு குரூப் ஒன் ஆன்சர் புக்லெட் புக் மாதிரி கொடுப்பாங்க. வந்து ஏன்னா 200 கொஸ்டின்ஸ்ல கொஸ்டின் எல்லாமே நல்லா ஸ்பேஸ் விட்டு பெருசு பெருசா கொடுக்கறதுனால நியர்லி ஒரு 150 பேஜஸ் வந்து நம்ம இருக்கும் புக் வந்து பாத்தீங்கன்னா ஹேண்ட் அவுட் வந்து நம்ம கிட்ட கொஸ்டின் பேப்பர் கொடுக்கறது. அதை நீங்க பின்னாடி ரஃப் ஒர்க்ல அழகா சால்வ் பண்ணிட்டு ஆன்சர் கொண்டு வர போறீங்க. வந்து அடுத்து மெக்கானிக்ஸ் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர் வந்து இயற்கவியல் பருப்பொருளின் பண்புகள் அப்படின்னு சொல்லி இது முக்கியமான ஒரு டாபிக். நிறைய கான்செப்ட்ஸ் எல்லாம் இருக்கு, நம்ம அது புரிஞ்சுக்க போறோம். இத்தனை நாள் நம்ம நினைச்சிட்டு இருந்ததுக்கும் இதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு வந்து இதுல கிடைக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் அப்புறம் நீங்க வேற விதமா வந்து புரிஞ்சுக்க போறீங்க. வேற ஒரு டைமென்ஷன்ல நீங்க இந்த டாபிக் சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்க கான்செப்ட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்க போறீங்க. வந்து எக்ஸாம்பிள் சர்ஃபேஸ்னா என்னன்னு தெரியும், எங்க இருக்குன்னு தெரியும். ஆனா அதை பத்தின ஒரு கிளியர் கட் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது நம்ம கிட்ட வந்து இருக்காது. வந்து அதை வந்து நீங்க தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் கேபிலாரிட்டி நுண்புலை ஏற்றம்னா என்ன, வந்து பரப்பளவு விசை சர்ஃபேஸ் பரப்பளவு விசைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போறீங்க. வந்து இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கு. வந்து அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம பார்க்க போறோம் அண்ட் தெரிஞ்சுக்க போறோம். வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இது எப்படி கேள்வியை கேட்பாங்க அப்படின்றதையும் நம்ம அதில் பார்க்க போறோம். எல்லாமே ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் ரெண்டும் சேர்ந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு வந்து நடத்த போறேன். அந்த மெயின்ஸ்ல நீங்க ப்ரிலிம்ஸ் படிக்கும் போது மெயின்ஸ்ல இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நான் சேர்த்து இங்கே சொல்லிடுறேன். நீங்க அப்ப என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அதை நல்லாவே நோட்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒன்லைனரா இல்லாம அது வந்து அட்லீஸ்ட் ஒரு 10 மார்க்கு வந்து இது வந்து யூஸ் ஆகும். அப்படின்னா 6 மார்க்ஸ் வந்து குரூப் 2 மெயின்ஸ்க்கு வந்து யூஸ் ஆகும். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் திருப்பி நமக்கு வந்து மெயின்ஸ் வந்து ஒர்க் வந்து குறையும், ஒர்க் லோட் வந்து குறையும். வந்து அடுத்து ஃபோர்ஸ், மோஷன், எனர்ஜி வந்து விசை அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கு. அப்புறம் இயக்கம், அப்புறம் எனர்ஜி வந்து இந்த 3 டாபிக்குமே இம்பார்ட்டன்ட் தான். இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்த ஸ்லைட்ல என்ன வச்சிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2022 பிசிக்ஸ்ல எந்த டாபிக்ல இருந்து கேள்வி கேட்டாங்க அப்படின்றது அடுத்த ஸ்லைட்ல இருக்கு. ஸோ அதை அங்க வந்து பார்க்க போறோம். அண்ட் எவ்ரிடே அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் பேசிக் பிரின்சிபல்ஸ் தான் கேட்கறாங்க. வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா என்னது அடிப்படை கோட்பாடுகளின் பயன்பாடுகள் அப்படின்னு சொல்றாங்க. எதுல அப்படின்னா அன்றாட வாழ்க்கையில எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு மெக்கானிக்ஸ் வந்து அந்த டாபிக்ல இருந்து, அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டி மேக்னெட்டிசம் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி எலக்ட்ரிசிட்டி மேக்னெட்டிசம் வந்து நமக்கு பயனுள்ளதா இருக்கு, அதுல இருக்கக்கூடிய பேசிக் பிரின்சிபல்ஸ் என்ன, அதோட அப்ளிகேஷன் என்ன, பயன்பாடுகள் என்ன அப்படின்ற அப்ரோச்ல தான் நம்ம மின்னியல் காந்தவியல் வந்து பார்க்க போறோம். அதுக்கு அடுத்து லைட், சவுண்ட், ஒளி ரெண்டுமே இம்பார்ட்டன்டான டாபிக் தான். எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லயும் இதுல இருந்து ஒரு கொஸ்டின் அப்படின்றத வந்து போட்டுருவாங்க. பிசிக்ஸ் அப்படின்றது ஒன் ஆஃப் த சப்ஜெக்டா இருந்தது அப்படின்னு தான் பார்க்கலாம். அதுக்கடுத்து ஹீட் வந்து வெப்பம் அப்படின்ற ஒரு டாபிக் கொடுத்துருக்கோம். இது நம்ம புக்ல இருக்கு அழகா. இதுலயும் நம்ம சில கான்செப்ட்ஸ் இருக்கு, சில ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு, அண்ட் ஈக்குவேஷன்ஸ் இருக்கு, ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அதையும் நம்ம பார்க்க போறோம். வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் லைட்லயும் வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அதையும் நம்ம பார்க்க போறோம் சேர்த்து. அண்ட் நியூக்ளியர் பிசிக்ஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா என்னது அணுக்கரு இயற்பியல். வந்து இதனுடைய அப்ரோச் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நம்ம சயின்டிஸ்ட் அளவுக்குலாம் நம்ம யோசிக்க வேண்டியது. சிம்பிளா வந்து பாத்தீங்கன்னா இப்போ கூடங்களும் கல்பாக்க நியூக்ளியர் ரியாக்டர் என்ன, ஆட்டம் பாம்னா என்ன, ஹைட்ரஜன் பாம்னா என்ன, ரெண்டுத்துக்கு டிஃபரன்ஸ் என்ன, அது எப்படி வந்து அந்த அந்த எலிமெண்ட் வந்து எப்படி வந்து எனர்ஜியா வந்து கன்வெர்ட் ஆகுது, இந்த மாதிரி ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வச்சு நம்ம பார்க்கும்போது எதெல்லாம் கேள்வியை கேட்டிருக்காங்க அப்படின்னும் போது அந்த டாபிக் நம்ம ஈஸியாவே அணுகி படிச்சிடலாம் ஃப்ரெண்ட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லேசர். ஏன் சொல்ல வரேன்னா நான் 11th 12th சயின்ஸ் கிடையாது, காலேஜ்லயும் எனக்கு சயின்ஸ் பேக்ரவுண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு காமன் மேன் அண்டர்ஸ்டாண்டிங் போதும் இந்த எக்ஸாம் வந்து கிராக் பண்றது. ஈவன் ஐஏஎஸ் எக்ஸாம் கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நீங்க சயின்டிபிக்கா வந்து பாத்தீங்கன்னா அந்த நாலேஜ் இருந்தாதான் அப்படிலாம் கிடையவே கிடையாது. வந்து ஒரு பேசிக் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது அப்படின்னா போதும் இந்த எக்ஸாம் வந்து நம்ம வந்து கிராக் பண்ணிடலாம். அதே மாதிரி ஸ்கூல் டேஸ்ல நமக்கு டஃபா இருந்திருக்கும். இப்போ நீங்க வந்து அடல்ட் ஆயிட்டீங்க வந்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த வயசுக்கு வந்து அது கஷ்டமா இருந்திருக்கும். ஆனா இப்போ போய் நீங்க அதை படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா தான் இருக்கும். ஆனா இப்போ என்ன பண்ணுவீங்கன்னா எடுத்த உடனே 11th 12th போவீங்க. அப்போ வந்து என்னன்னா கொஞ்சம் சில புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கும். அப்ப பேசிக்ஸ்ல இருந்து போகணும். அப்ப 6th இருந்து இந்த ஆர்டர்ல அப்படியே மேல போனீங்க 11th 12th போகும்போது என்னன்னா ரொம்ப ஈஸியா எளிமையா எல்லா விஷயத்தையும் நீங்க வந்து புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத வந்து இன்னும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நான் எதெல்லாம் டஃப்னு நினைச்சிட்டு இருந்தனோ இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றதுக்கு முன்னாடி அந்த சப்ஜெக்ட்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவ்வளவு ஈஸியா இருக்கு, இதுல இவ்வளவு விஷயம் இருக்கு அப்படின்றது தெரிய வந்தது. அப்படி பார்க்க வந்து அதையும் நான் உங்ககிட்ட இந்த கிளாஸஸ்ல ஷேர் பண்ண போறேன். கண்டிப்பா அது நீங்க எக்ஸாம் பாஸ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் குரூப் 1 வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது ஏற்கனவே வந்து ஸ்ட்ராட்டஜி வீடியோல நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அதை பாத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஐடியா கிடைச்சிடும். அந்த ஐடியா வச்சுட்டு நீங்க இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்க.
கண்டிப்பா ப்ரிலிம்ஸ் வந்து நம்ம கிளியர் பண்ணிடலாம். அண்ட் மெயின்ஸ் அதே மாதிரி அதோட கண்டினியூஷன் மெயின்ஸ் வந்து பண்ண போறோம். அதுலயும் அதிகமான மார்க் வாங்கி உங்களுடைய அந்த கனவு அரசு பணி அப்படின்றது வந்து டெப்டி கலெக்டர், டிஎஸ்பி அப்படின்னு நீங்க என்ன நினைச்சிருக்கீங்களோ அது வந்து ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அடுத்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் வந்து மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்பியல் அப்படின்ற டாபிக் இருக்கு. இதுவும் வந்து 11th 12th தான் இருக்கும், 10th கிடையாது வந்து. ஸோ இந்த டாபிக் பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேக்ரவுண்ட் பிசிக்ஸ் பேக்ரவுண்ட் அப்படின்றதுனால இது எவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஈஸியாக நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துறேன் ஃப்ரெண்டு. அதை நீங்க நோட்ஸ் எடுத்து நீங்க படிக்க போறீங்க. இது அப்படியே எங்க இருக்கு அப்படின்னா குரூப் 2 மெயின்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ அப்போ நம்ம டாபிக்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ப்ரிலிம்ஸ்க்கு வரும், அண்ட் குரூப் 1 மெயின்ஸ்க்கு வரும், குரூப் 2 ப்ரிலிம்ஸ்க்கு வரும், அண்ட் குரூப் 2 மெயின்ஸ்க்கு வரும், அண்ட் குரூப் 4க்கு வரும். வந்து குரூப் 4 பொறுத்தவரையும் இதுல சில டாபிக் மட்டும் கட் பண்ணி கொடுத்துருப்பாங்க அப்படி பார்க்கணும் ஃப்ரெண்டு. ஓகேங்களா? ஸோ அவ்வளவுதான். ஸோ சிலபஸ் பொறுத்தவரையும் இதுதான். இந்த சிம்பிளா இருக்கு. இந்த சிலபஸை நம்ம டோட்டலா என்ன பண்ண போறோம் அப்படின்னா கவர் பண்ண போறோம். வந்து கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து மேபி வந்து இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் அப்படின்றது வந்து இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம அதிகமாக ஸ்கோர் பண்ணிட்டு போயிடலாம் ஃப்ரெண்டு. ஓகேங்களா? இப்போ 2022 வந்து அந்த 4 கொஸ்டின் எந்த டாபிக்ல இருந்து கேட்டாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒன்று வந்து எனர்ஜி வந்து, ரெண்டாவது 12th ஸ்டாண்டர்ட் புக் பிசிக்ஸ் புக்ல பின்னாடி கடைசியாக வந்து சயின்ஸ் அண்ட் டெவலப்மெண்ட்ல வந்து நானோ டெக்னாலஜி பத்தி கொடுத்துருப்பாங்க, நானோ பார்ட்டிகல்ஸ் பத்தி. ஸோ அதுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லைட் சவுண்ட், ஒளி ரெண்டுத்துலையும் கொஸ்டின்ஸ் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வந்து அப்போ மற்ற டாபிக்ஸ் அப்படின்னா கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம எல்லா டாபிக்ஸும் நம்ம படிக்க போறோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மெயின்ஸ்க்கு யூஸ் ஆக போகுது, குரூப் 2 ப்ரிலிம்ஸ்க்கு யூஸ் ஆக போகுது, ஈவன் குரூப் 4க்கும் இது வந்து யூஸ் ஆகக்கூடிய டாபிக்ஸ் அப்படி சொல்லி பார்க்குறோம். ஸோ அதனால எதையும் ஸ்கிப் பண்ணாதீங்க, எந்த யூனிட்டும் மிஸ் பண்ணாம எல்லா யூனிட்டையும் படிங்க. அதுல ஈஸியான கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மாடரேட்டா கொஸ்டின் இருக்கிறதுலாம் நம்ம ஆன்சர் பண்ணி அதிகமான மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும். வந்து ஸோ அந்த டாபிக் நம்ம ஸ்கிப் பண்ணும்போது அதில் கேட்கக்கூடிய ஈஸியான கேள்வியெல்லாம் என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியாமல் போயிடும். மற்றவங்க ஆன்சர் பண்ணிடுவாங்க. அப்போ மற்றவங்களுக்கு நமக்கு வந்து டிஃபரன்ஸ் வந்துடும். ஸோ அப்போ வந்து அவங்க ஆவரேஜோட அதிகமான மார்க் எடுத்து பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். வந்து அதனால எல்லா டாபிக் வந்து கஷ்டம் கிடையாது. அந்த டாபிக்ல ஈஸியான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம புரிஞ்சுட்டு படிக்கிற மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். ஸோ அதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை வச்சு நம்ம அதிகமான மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட். வந்து ஓகேங்களா? ஸோ பிசிக்ஸ் பொறுத்தவரையும் இன்ட்ரடக்ஷன் இதுதான் ஃப்ரெண்ட். வந்து ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ் ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பேரினத்தின் இயல்பு அப்படின்ற டாபிக் தான் நம்ம அடுத்து வந்து பார்க்க போறோம். வந்து ஸோ இந்த டாபிக் பொறுத்தவரையும் ஃப்ரெண்ட் வந்து நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து இதனோட ரெஃபரன்ஸ் சோர்ஸ் வந்து அடுத்த ஸ்லைட்ல இருக்கு, காமிக்க தான் போறேன். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கும் கூட. இது ஜாகிரபிலையும் வரும், பிசிக்ஸ்லையும் வரும், ரெண்டுலையும் ஓவர்லாப் ஆகும். அதனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஜாகிரபியும் இதில் டச் பண்ணிட்டேன். ஏன்னா ஜாகிரபில சிலபஸ் வந்து நமக்கு கிடையாது, யூனிவர்ஸ் அப்படிங்கிற சிலபஸ் எடுத்துட்டாங்க. ஓல்டு சிலபஸ்ல இருந்தது எர்த் அண்ட் யூனிவர்ஸ்னு இருக்கும், இப்போ கிடையாது. ஸோ அதனால வந்து அந்த இடத்த நான் ஃபில்அப் பண்றதுக்காக வந்து ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர்லேயே நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டனால திருப்பி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அதையும் நம்ம சேர்த்து இதில் வந்து கவர் பண்ணி பார்க்க போறோம். ஒன்று வந்து அதே மாதிரி ஸ்பேஸ் டெக்னாலஜி இஸ்ரோ அப்படின்றது சொல்லவே வேண்டியதில்லை. சந்திராயன் 1 2 3ன்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வைஸும் இது வந்து ரொம்ப ரொம்ப ரிலவெண்டான அண்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். வந்து அப்போ இந்த டாபிக்ல என்னப்பா பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல வந்து யூனிவர்ஸ் வந்து எப்படி ஃபார்ம் ஆச்சு, எப்படி ஆரிஜின் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, அது மாதிரி தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மூலியமா நீங்க இந்த டாபிக் நம்ம படிக்கிறது மூலியமா தெரிஞ்சுக்க போறோம். அப்ப இந்த யூனிவர்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும்போது கேலக்ஸி எப்படி ஃபார்ம் ஆச்சு, கேலக்சினா என்ன, வந்து பேரண்டம்னா என்ன, அண்டம்னா என்ன, எல்லாம் விண்மீன் திரள் மண்டலம் சொல்லுவோம், அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போறோம். அடுத்து நட்சத்திரங்கள்லாம் என்ன, ஸ்டார்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அடுத்து வந்து பிளானட்ஸ்னா என்ன அப்படின்றது வந்து பார்க்க போறோம். வந்து இந்த பிளானட்ஸ் மட்டும் இல்லாம நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய மற்ற பொருட்கள் என்ன, கேமிட்ஸ்னா என்ன, ஆஸ்ட்ராய்ட்ஸ்னா என்ன, மெட்டராய்ட்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கறோம். வந்து வால் நட்சத்திரம்னா என்ன, எரி நட்சத்திரம்னா என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்க போறோம். வந்து அப்புறம் குள்ளக்கோள்கள் டாஃப் பிளானட்ஸ் என்ன அப்படின்றது வந்து பார்க்க போறோம். இது எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் இயர்ல எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்ற பேசிஸ், அதே மாதிரி அப்கமிங் எக்ஸாம்ல எது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல நம்ம வந்து பார்க்க போறோம் ஃப்ரெண்ட். வந்து கண்டிப்பா இது வந்து ஒரு நம்மளை என்டர்டைன்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு டாபிக்னே சொல்லலாம். வந்து ஏன்னா ஸ்பேஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும். அப்படி அந்த விண்வெளியில என்னதான் இருக்கு வந்து அப்படின்றத நம்ம இதுல தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் விண்வெளியில இருக்கக்கூடிய கோள்கள் வந்து எப்படி இயங்குது, அதோட ஆர்பிட்டல் வேலை, இப்போ எக்ஸாம்பிள் நம்ம அனுப்புற சேட்டலைட் வந்து எப்படி சுத்தி வருது அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். இப்போ சந்திரயான் 3 அனுப்பியிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா லோ எர்த் ஆர்பிட்ல வந்து எவ்வளவு கம்மியான டிஸ்டன்ஸ், அப்புறம் எவ்வளவு தூரத்துல வந்து சுத்திட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது வந்து எலிப்டிக்கல் ஆர்பிட் அப்படின்னும் போது பர்டிகுலர் டைம்ல வந்து ரொம்ப க்ளோஸா எடுத்துக்கிட்டு வரும், அப்புறம் வந்து தூரமா இருக்கும். அது எப்படி வந்து மூணுக்கு போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். மங்கள்யான் வந்து எப்படி வந்து மூணை ரீச் பண்ணுச்சு, சரி மங்கள்யான் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து மார்ஸ் வந்து ரீச் பண்ணுச்சு அப்படின்றதே நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அப்போ வந்து அந்த ஸ்பேஸ் டெக்னாலஜி பத்தி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் என்ன, அது என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த டாபிக்ல பார்க்க போறோம் ஃப்ரெண்ட். ஆல்ரெடி இருக்கிறது, அப்புறம் இப்ப ப்ரெசென்ட்டா என்ன இருக்கு, அப்புறம் ஃபியூச்சர் டெக்னாலஜி என்ன அப்படின்றதையும் சேர்த்து ஓவராலா இந்த நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படின்ற டாபிக்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ அந்த டாபிக் பார்க்கறதுக்கு முன்னாடி ரெஃபரன்ஸ் சோர்ஸ் என்ன அப்படின்றத நான் சொல்றேன். டெய்லி ரெகுலராக நியூஸ் பேப்பர் படிப்பீங்கன்னு நினைக்கிறேன். டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் அதுவும் குரூப் 1 ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா நமக்கு இன்டர்வியூ இருக்கு, அந்த குரூப் 2 இன்டர்வியூ இருக்கு.
கண்டிப்பா தி ஹிந்து நியூஸ் பேப்பர் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்டா இருந்தா, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்டா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா தினமணி நியூஸ் பேப்பர் வந்து படிக்கணும் வந்து. இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நிறைய கண்டென்ட் வந்து கொடுப்பாங்க. அதை நீங்க பிக் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பா உங்களுக்கு ப்ரிலிம்ஸ்க்கு யூஸ் ஆகும், மெயின்ஸ்க்கு யூஸ் ஆகும், அண்ட் இன்டர்வியூக்கு யூஸ் ஆகும். ஸ்டார்டிங்ல படிக்கும் போது அதிகமான டைம் எடுத்துக்கும். பட் அதை பத்தி கவலைப்படாதீங்க. ரெகுலரா படிச்சீங்க அப்படின்னா கன்சிஸ்டன்டா படிக்கும் போது வந்து வித்தின் 3 to 4 months போகும்போது அந்த டியூரேஷன் வந்து குறையும் வந்து. அப்படி டியூரேஷன் குறைஞ்சது அப்படின்னா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர்ல அந்த நியூஸ் பேப்பர் நீங்க படிக்கிறது அப்படின்னு சொல்லி படிச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் ஃப்ரெண்ட் வந்து. ஓகேங்களா? இப்போ என்னன்னா சோர்ஸ் வந்து நம்ம பார்ப்போம். சோர்ஸ் வந்து எங்க வந்து ரெஃபர் பண்ணணும் அப்படின்றத இந்த அடுத்த ஸ்லைடா வந்து இருக்கு. ரெஃபரன்ஸ் சோர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படின்னும் போது பேரண்டத்தின் இயல்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 6th டேர்ம் 1ல சோசியல் சயின்ஸ் புக், சயின்ஸ் புக்ல சோசியல் சயின்ஸ் புக்ல ஜாகிரபி இப்போ ஜாகிரபி போனீங்க அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 1 வந்து 6வது பருவம் 1 சமூக அறிவியல்ல வந்து பாத்தீங்கன்னா புவியியல் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த புவியியல்ல அழகு 1 பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம் அப்படின்ற டாபிக் வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த டாபிக் வந்து அதுல இருந்து நம்ம ரெஃபர் பண்ணி எடுத்துக்கிறோம் வந்து. ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்கல்ல, அதனால டெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு வந்து. அடுத்து 7th அந்த டேர்ம் 3ல அந்த சயின்ஸ் புக் அந்த அறிவியல் புத்தகம் வந்து அதுல வந்து அண்டம் மற்றும் விண்வெளி அப்படின்ற டாபிக் நம்ம அதையும் ரெஃபர் பண்ணலாம் வந்து. அதுக்கு அடுத்து 8th சயின்ஸ் வந்து 8வது அறிவியல்ல வந்து பாத்தீங்கன்னா யூனிவர்ஸ் அண்ட் ஸ்பேஸ் வந்து அதுவும் இம்பார்ட்டன்ட். அண்ட் 9th சயின்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துன்னா யூனிட் 9ல அண்டம் வந்து இம்பார்ட்டன்ட். அண்ட் 11th ஜாகிரபில வந்து பாத்தீங்கன்னா சோலார் சிஸ்டம் அண்ட் எர்த் வந்து இதுல இருக்க கண்டென்ட் இந்த கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து ரிப்பீட்டடா இருக்கும். அதை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு எது தேவையோ நம்ம அதை மட்டும் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ரெஃபரன்ஸ் சோர்ஸ். இந்த சோர்ஸ் வந்து கண்டிப்பா நம்ம பாக்குற மாதிரி இருக்கும். ஸோ கீழே என்ன இருக்கு அப்படின்னா மறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் வந்து. ஸோ 11th வந்து பாத்தீங்கன்னா 11th புக்ல புவியியல் அழகு 2ல சூரிய குடும்பம் மற்றும் எர்த் புவி வந்து. ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் வந்து. ஸோ அது வந்து அழகு 2ல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது எல்லாமே ரெஃபர் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க போயிட்டு ரெஃபர் பண்ணி நோட்ஸ் எடுக்கணும்னு கண்டிப்பா அவசியம் கிடையாது வந்து. உங்களுக்கு வேலை வந்து பாத்தீங்கன்னா நான் போயிட்டு அதுல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பேஸ்ட் ஆன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து அதை வச்சு நான் உங்களுக்கு வந்து கண்டென்ட் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை வந்து நீங்க நல்லா நோட்ஸ் எடுத்து அதை திருப்பி ரிவைஸ் பண்ணீங்க அப்படின்னா போதும். ரிவிஷன் தான் ஃப்ரெண்ட் வந்து நமக்கு அதிகமான மார்க்ஸ் வந்து வாங்கி கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணிடும். வீக்லி ஒரு டெஸ்ட் அப்படின்றது கண்டிப்பா வந்து பண்ணணும். அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்றது நம்ம நோக்கம் ஆப்ல வந்து இருக்கு. அங்க போயிட்டு நீங்க டெஸ்ட் போட்டீங்க அப்படின்னா நீங்க படிச்சது எந்த அளவுக்கு உங்க ஞாபகத்துல இருக்கு வந்து நீங்க உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கரெக்டா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்றதுக்கு வந்து அது வந்து கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. அதனால படிக்கிறீங்க, நோட்ஸ் எடுக்கிறீங்க, ரிவைஸ் பண்றீங்க. அந்த வீக் முழுக்க வந்து திருப்பி ரிவைஸ் பண்ணிட்டே இருக்கணும். அட் சேம் டைம் என்ன பண்ணணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்றது சைமில்டேனியஸா பண்ணிடணும். பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ப்ரிலிம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளியர் பண்ணிடலாம். அதுல எந்த ஒரு டவுட்டுமே நமக்கு கிடையாது ஃப்ரெண்ட் வந்து. ஓகேங்களா? ஸோ ரெஃபரன்ஸ் சோர்ஸ் இதுதான். இதை வந்து ரெஃபர் பண்ணி நம்ம வந்து நான் ரெஃபர் பண்ணி உங்களுக்கு வந்து நோட்ஸ் வந்து எடுத்துட்டு வந்துருங்க. அதுதான் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம் அடுத்த ஸ்லைடு. அடுத்து நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ் பேரண்டத்தின் இயல்பு அப்படின்ற டாபிக் வந்து பார்க்க போறோம் ஃப்ரெண்ட் வந்து. ஃபர்ஸ்ட் அப்படின்னா யூனிவர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்றது வந்து பார்ப்போம். யூனிவர்ஸ் அப்படின்றது வந்து மேடப் ஆஃப் வந்து என்னன்னா கேலக்சிஸ்குள்ள போனீங்க என்ன இருக்குன்னா ஸ்டார்ஸ் இருக்கு. ஸ்டார்ஸ்குள்ள போனீங்க அப்படின்னா பிளானட்ஸ், அப்புறம் மெட்டராய்ட்ஸ், ஆஸ்ட்ராய்ட்ஸ், கேமிட் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே சேர்ந்தது அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்போ இந்த யூனிவர்ஸ் அப்படின்றது வந்து வாஸ்ட் எக்ஸ்பான்ஸ் அப்படின்னு நமக்கு தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா இதுல என்ன இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செலஸ்டியல் பாடிஸ் சொல்லுவோம். அது என்னென்ன அப்படின்னா ஆர்டர் வைஸ் போனோம் அப்படின்னா கேலக்சிஸ் தான் ஃபர்ஸ்ட் வரும். அதுக்கடுத்து ஸ்டார்ஸ், அதுக்குள்ள பிளானட்ஸ் அப்படி சொல்லி பார்க்குறோம். அப்புறம் கேமெட்ஸ், ஆஸ்ட்ராய்ட்ஸ், மெட்டராய்ட்ஸ் அண்ட் நேச்சுரல் சேட்டலைட்ஸ் வந்து நம்ம 3 இருக்குல்ல. அப்புறம் டிமோஸ் போபஸ்ன்னு சொல்லிட்டு யாருக்குன்னா மாஸுடைய சேட்டலைட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அது இருக்கு. இது எல்லாம் கலெக்டிவா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா செலஸ்டியல் பாடிஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நம்ம பேரண்டத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா விண்மீன் திரள் மண்டலங்கள், அதுக்கப்புறம் விண்மீன்கள், கோள்கள், வால் நட்சத்திரங்கள், சிறுகோள்கள், விண்கற்கள், அப்புறம் துணைக்கோள்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ இந்த ஆர்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரெண்ட் வந்து யூனிவர்ஸ் அப்படின்னு இதுதான்னா அதுக்குள்ள என்ன இருக்குன்னா கேலக்சிஸ் இருக்கு. அப்போ ஒவ்வொரு கேலக்சிக்குள்ள என்ன இருக்குன்னா வந்து பில்லியன்ஸ் ஆஃப் ஸ்டார்ஸ் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டாரும் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிள் ஒவ்வொரு ஸ்டார் இருக்கு அப்படின்னா ஸ்டாரை சுற்றி வந்து பிளானட்ஸ் வந்து சுற்றி வந்துட்டு இருக்கும் சொல்லி பார்க்குறோம். இதுதான் வந்து நம்மளுடைய யூனிவர்ஸ் அப்படி சொல்லி பார்க்குறோம். இந்த யூனிவர்ஸோடைய ஹையரார்கி அப்படி சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா படிநிலை அப்படி சொல்லி பார்க்கும்போது பேரண்டம் அப்படின்னா டாப் மோஸ்ட். அதுக்குள்ள தான் என்ன இருக்கு அப்படின்னா கேலக்சிஸ் இருக்கு. கேலக்சிக்குள்ள போனோம்னா சோலார் சிஸ்டம், அதுக்குள்ள போனா பிளானட்ஸ், அதுக்கப்புறம் சேட்டலைட்ஸ் அப்படி துணைக்கோள்கள் அப்படி சொல்லி இந்த ஆர்டர் வரும் அப்படி சொல்லி பார்க்கணும். இப்போ ஹையரார்கி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்போ அதுக்குள்ள அப்படி சொல்லி அப்படியே போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும் அப்படி சொல்லி பார்க்கலாம். அப்புறம் பேரண்டத்தின் தோற்றம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து ஃபர்ஸ்ட் தியரி அப்படி சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா பல தியரி இருந்தது. அதுல மோஸ்ட் எல்லா சயின்டிஸ்டுமே அக்செப்ட் பண்ண ஒரு தியரி அப்படின்னா என்ன சொல்லலாம்னா பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பெருவெடிப்பு கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப பெருவெடிப்பு கொள்கையில என்ன ஆகுது அப்படின்னா பிக் பேங்க்ல டைனியா ஒரு ஸ்மாலா சிங்குலரா ஒரு பார்ட்டிகல் இருந்து அந்த பார்ட்டிகல் வந்து எக்ஸ்ப்ளோட் ஆகுது. அப்படி எக்ஸ்ப்ளோட் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா யூனிவர்ஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதுல இருக்கக்கூடிய
அந்த கேஸஸ் வந்து ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஹை டென்சிட்டியில் வந்து ரொட்டேட் ஆகும், அது ஸ்டாராக கன்வெர்ட் ஆகுது. ஸோ அதுலேருந்து வந்து பிரிஞ்சு வந்த பார்ட் வந்து என்னவா மாறுதுன்னா பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லி மாறுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அந்த யூனிவர்ஸ் வந்து அப்போ என்னன்னா ஒரு எக்ஸ்ப்ளோஷன் மூலியமா தான் உருவாயிருக்கு. அந்த அந்த எக்ஸ்ப்ளோஷன் என்ன பிக் பேங் அப்படின்னு சொல்லி சொல்றோம் வந்து பார்த்தீங்கன்னா. அப்போ பெரிய வெடிப்புனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரண்டம் அப்படின்றது உருவாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதை சொன்னது யார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து அபே ஜார்ஜ் லாமெட்ரி அப்படின்றவர் வந்து சொல்றாரு. ஸோ அதான் மோஸ்ட் சயின்டிஸ்ட் வந்து அக்செப்ட் பண்ண ஒரு தியரியாவும் இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கான எவிடன்சஸ் வந்து கொடுத்தது யாரு அப்படின்னா எட்வின் அபில் வந்து கொடுக்குறாரு ப்ரொவைடட் எவிடன்சஸ் அப்படின்னு சொல்லி. அப்ப வெடிப்பு கோட்பாடு அப்படின்றது வந்து சொன்னது யாரு அப்படின்னா அபே ஜார்ஜ் லாமெட்ரி அப்படின்ற சயின்டிஸ்ட் வந்து சொல்றாரு. இதுக்கான வந்து ஆதாரங்களை முன்வைத்தது யாரு அப்படின்னா எட்வின் அபில் வந்து வைக்கிறாரு. இந்த பெருவெடிப்பு எப்ப நடந்தது அப்படின்னு சொல்லி இவர் எப்ப சொல்றாரு அப்படின்னா அபே ஜார்ஜ் லாமெட்ரி வந்து சொல்றது வந்து 20 பில்லியன் இயர்ஸ் முன்னாடி நடந்துச்சுன்னு சொல்றாரு. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா 13.75 பில்லியன் இயர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இந்த எவிடன்ஸ் கொடுத்தனால நம்ம இதை அப்படியே நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். வந்து அந்த யூனிவர்ஸ் அப்படின்றது வந்து ஸ்டில் எக்ஸ்பேண்டிங் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக சயின்டிஸ்ட் வந்து ப்ரூவ் பண்ணாங்க. ஸோ அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நோபல் பிரைஸ் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். வந்து அப்போ ஒரு ஸ்டார் இருக்கு, அந்த ஸ்டார்ல இருந்து வரக்கூடிய லைட் வந்து ரெட் கலரா சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா அது நம்மளை விட்டு தள்ளி போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். வந்து அதே ஒரு ஸ்டார்ல இருக்கக்கூடிய லைட் வந்து சேஞ்ச் ஆகி ப்ளூ கலரா மாறிச்சு அப்படின்னா நமக்கு பக்கத்துல வந்துட்டு இருக்கு, டுவர்ட்ஸ் எர்த் வந்துட்டு இருக்கு, இந்த சோலார் சிஸ்டம் நோக்கி வந்துட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். வந்து அப்போ வந்து யூனிவர்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்ஸ் வந்து தள்ளி போகுது. தள்ளி போச்சு அப்படின்னா என்னன்னா வேவ் லென்த் இருக்கிறதுல எதுக்கு அதிகம்னா ரெட் லைட் அதிகம். அதாவது வந்து லாங் வேவ் லென்த். அப்போ ரொம்ப தூரம் வந்து டிராவல் பண்ணி வர முடியும். அப்படி டிராவல் பண்ணி வருது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அது நம்மளை விட்டு விலகி போயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த யூனிவர்ஸ் அப்படின்றது எக்ஸ்பேண்ட் ஆகி போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு பலூன் நீங்க ஊதுறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிறீங்க ஃப்ரெண்ட், அந்த பலூன்ல வந்து டாட்ஸ் வைக்கிறீங்க ஸ்கெட்ச் பென் வச்சு. அப்போ டாட்ஸ் வச்சுட்டு நீங்க அதுக்கப்புறம் வந்து நீங்க இன்ஃபிளேட் பண்ணி ஊதுனீங்கன்னு என்ன ஆகும்னா அந்த பலூன் எக்ஸ்பேண்ட் ஆகும்போது வந்து அப்படியே அந்த டாட்ஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய கேப் எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்ப டாட்ஸ் அங்க இருக்கக்கூடிய டாட்ஸ் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதே மாதிரி தான் வந்து யூனிவர்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ த்ரீ ஃபேமஸ் தியரிஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து ஃபர்ஸ்ட் தியரி வந்து நம்ம பிக் பேங் தியரி தான். அபே ஜார்ஜ் லாமெட்ரி வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது வந்து ஃபேமஸ் ஆனதா பெருவெடிப்பு கொள்கை அப்படின்னு. அடுத்து வந்து என்னன்னா பல்சேட்டிங் தியரி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பல்சேட்டிங் தியரினா துடிப்பு கொள்கை, இதெல்லாம் துடிக்கும் கோட்பாடு அப்படின்னு அர்த்தம். வந்து அப்போ துடிக்கும் கோட்பாடு அப்படின்னு என்னன்னா ஒவ்வொரு 8 பில்லியன் ஆண்டுகளுக்கு ஒரு முறை இல்லைன்னா எவ்ரி 8 பில்லியன் இயர்ஸ் வந்து என்னன்னா இந்த எக்ஸ்பான்ஷன் அண்ட் கான்ட்ராக்ஷன் மாறி மாறி நடக்குது. ரிப்பீட் எவ்ரி 8 பில்லியன் இயர்ஸ் ஆகும் அப்படின்றது வந்து பல்சேட்டிங் தியரி. அப்ப என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து டைனியா இருந்த சிங்குலர் பார்ட்டிகள் வெடிக்குது, வெடிச்சு அப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுது, திருப்பி கான்ட்ராக்ட் ஆகுது, திருப்பி எக்ஸ்பேண்ட் ஆகுது. இது வந்து 8 பில்லியன் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்ப்ளோர்ட் ஆனதுல நம்ம இருக்கிறோமா இல்லைன்னா கான்ட்ராக்ட் ஆகி திருப்பி அகைன் எக்ஸ்ப்ளோர்ட் ஆச்சா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அதுக்கான ஆன்சர்ஸ் நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்கணும். யார்கிட்ட இல்லை அப்படின்னா வந்து இந்த துடிப்பு கோட்பாடு அப்படின்னு கொள்கையை வந்து சொன்ன வந்து பார்த்தீங்கன்னா ஆர்தர் எடிங்டன் அண்ட் செப்பியர்ஸ் இருக்காங்களா, ஸோ இவங்க கிட்ட அதுக்கான எவிடன்சஸ் இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். வந்து அதனால வந்து இந்த கொள்கை வந்து இருக்கு. இது வந்து ரிலேட்டட் வித் யூனிவர்ஸ் அப்படின்றது ஞாபகம் வச்சுட்டா போதும். ஆரிஜின் ஆஃப் யூனிவர்ஸ் ஞாபகம் வச்சுட்டா போதும். பேரண்டத்தின் தோற்றம் அப்படின்றதுக்கான கோட்பாடா வந்து நம்ம வந்து துடிக்கும் கோட்பாடை வந்து வச்சுக்கலாம். வந்து அதுக்கு அடுத்து வந்து ஸ்டெடி செட் தியரி. ஸ்டெடி செட் தியரி என்ன சொல்றாருன்னா இனிஷியலா ஃபார்ம் ஆன அந்த யூனிவர்ஸ்ல எவ்வளவு கேலக்சிஸ் இருக்கோ அது அப்படியே இருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் அந்த கேலக்சிஸ் வந்து நம்ம பவுண்டரி லைன் இருக்கு யூனிவர்ஸ், அதை விட்டு வெளியே போனா அங்க வந்து எம்டி ஸ்பேஸ் இருக்கும். அந்த எம்டி ஸ்பேஸ்ல வந்து புதுசா கேலக்சிஸ் வந்து ஃபார்ம் ஆகும் அப்படின்ற வந்து அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா அந்த நிலையான நிலை கோட்பாடு அப்படின்றது என்ன சொல்றாருன்னா எர்மன் பாண்டி, தாமஸ் கோல்டு அண்ட் ஃப்ரெட் ஒய்லி இவங்க சொல்றது என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பிரபஞ்சத்தில் உள்ள மொத்த விண்மீனின் எண்ணிக்கை மாறாமல் உள்ளது, கான்ஸ்டன்டா இருக்கு. விண்மீன்கள்லாம் ஸ்டார்ஸ், ஸ்டார்ஸோட நம்பர்ஸ் வந்து மாறாம இருக்கிறது என்னன்னா ஸ்டெடி ஸ்டேட் தியரி அப்படி பாக்குறோம். எக்ஸ்பான்ஷன் அண்ட் கான்ட்ராக்ஷன் அப்படின்னா வந்து அது வந்து பல்சேட்டிங் தியரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டெடி ஸ்டேட் தியரினா நம்பர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரிமைன்ஸ் கான்ஸ்டன்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அது இம்பார்ட்டன்ட். ஆல் ஜார்ஜ் லாமெட்ரி என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து பிக் பேங் எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்றது நடந்துச்சு. அந்த நடந்த எக்ஸ்ப்ளோஷன் என்ன ஆகுது அப்படின்னா ஸ்டில் எக்ஸ்பேண்டிங் இந்த யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றது யாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆல் ஜார்ஜ் லாமெட்ரி அப்படி சொல்லி பார்க்கணும். இது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் வந்து ஏற்கனவே அந்த எக்ஸ்பேண்டிங் அப்படின்றத பத்தி ஸ்டடி பண்ணதுக்காக 2011 வந்து நோபல் பிரைஸ் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நோபல் பிரைஸ் ஃபார் எக்ஸ்பேண்டிங் வந்து யூனிவர்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு சொன்னது. அது யாருக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபெரல் மெட்டல் வந்து சவுல் ஃபெரல் மெட்டல் வந்து அடுத்து பிரைன் ஸ்கிமிட் அண்ட் ஆடம் ரைசஸ் வந்து இந்த 3 சயின்டிஸ்ட்க்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணாங்க அப்படின்னா பிசிக்ஸ் நோபல் பிரைஸ் கொடுக்குறாங்க 2011. எதுக்காக அப்படின்னா வந்து இந்த யூனிவர்ஸ் ஜஸ்ட் எக்ஸ்பேண்டிங் அண்ட் பிக்கிங் அப் ஸ்பீட் அப்படி சொல்லி பார்க்கணும். அதை டிஸ்கவரி பண்ணி சொன்னதுக்காக ஆல்ரெடி வந்து எட்வின் அபில் வந்து எவிடன்சஸ் வந்து கொடுத்தாரு. அதை பத்தின திருப்பி ஃபர்தரா ஸ்டடி பண்ணி சொன்னது யாருன்னா இந்த 3 பேர் வந்து அவங்களுக்கு வந்து நோபல் பிரைஸ் வந்து கொடுத்தாங்க. எப்பன்னா 2011 பிசிக்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. பேரண்டும் விரிவடையும் வேகம் அதிகரிப்பதையும் வந்து வேகம் வந்து அதிகரிச்சது விரிவடையுது அப்படின்னு சொல்லி சொன்னதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நோபல் பிரைஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது இம்பார்ட்டனா இது வந்து எக்ஸாம்ல கொஸ்டினா கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆல்ரெடி கேட்டாங்க. அடுத்து
இந்த ஃபார்மேஷன் ஆஃப் எர்த் அப்படின்னும் போது வந்து ஃபர்ஸ்ட் பிக் பேங் எக்ஸ்ப்ளோஷன் நடக்குது. அப்போ அந்த யூனிவர்ஸ் அப்படின்றது ஃபார்ம் ஆகுது. அந்த யூனிவர்ஸ்ல கேலக்ஸி அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய கேலக்ஸி எதுன்னு சொல்லணும்னா மில்கி வே கேலக்ஸி, பால்வெளி எண்ணம். அந்த கேலக்சியில ஒரு ஸ்டார் தான் யாருன்னா சன் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அந்த சன்னுக்கு வந்து என்ன இருக்குன்னா சோலார் சிஸ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அந்த சோலார் சிஸ்டம் அப்படின்னு பார்க்கும்போது 8 பிளானட்ஸ் வந்து அண்ட் மூன்ஸ், அதுக்கப்புறம் ஆஸ்ட்ராய்ட்ஸ், மெட்டீரைட்ஸ் எல்லாமே இன்க்ளூடிங் இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அதுல ஒன் ஆஃப் த பிளானட் தான் எது அப்படின்னா எர்த் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதான் வந்து ஆர்டர். அடுத்து டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி அப்படின்னா என்ன வந்து இது வந்து எக்ஸாம்ல கொஸ்டினா கேட்கறதுன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். வந்து தமிழ்ல வந்து என்ன சொன்னா இருண்ட பொருள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அப்புறம் டார்க் எனர்ஜி, இருண்ட ஆற்றல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்னப்பா அப்படின்னா இந்த யூனிவர்ஸ் அப்படின்னும் போது வந்து என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்டி ஸ்பேசஸ் தான் ஃப்ரெண்ட். வந்து வேக்கம் அப்படின்னு சொல்லி வெற்றிடம் தான், பெரும்பான்மையான இடம் வந்து வேக்கமா தான் இருக்கு. வந்து அங்கங்க கேசஸ் இருக்கு. அந்த கேசஸ் வந்து மெஜாரிட்டி யார் இருக்கான்னா ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஈவன் நம்மளுடைய சன் ஸ்டார்னு சொல்லல. ஸோ அந்த சன்ல வந்து என்ன கேஸ் இருக்கு அப்படின்னா 75% வந்து ஹைட்ரஜன், 25% வந்து ஹீலியம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்ப இந்த யூனிவர்ஸ் அப்படின்றது அங்கங்க என்ன இருக்குன்னா டார்க் ஸ்பேசஸா இருக்கு, வேக்கமா இருக்கு, வெற்றிடமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப இந்த டார்க் ஸ்பேஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த டார்க் எனர்ஜி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா யூனிவர்ஸ் வந்து ஃபில் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அது வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா டார்க் ஸ்பேஸ்ல இருக்குன்னா டார்க் மேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இருண்ட பொருள் மற்றும் இருண்ட ஆற்றல் அப்படின்றது யூனிவர்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அது வந்து எக்ஸாக்டா சயின்டிஸ்டே வந்து தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. ஆனா நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன கேட்பாங்க அப்படின்னா வந்து இப்ப இருக்க இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு இந்த டார்க் மேட்டரையும் இல்லைன்னா டார்க் எனர்ஜியும் நம்மளால அனலைஸ் பண்ண முடியாது. பட் வந்து இந்த 27% ஆஃப் த யூனிவர்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா மேட் அப் ஆஃப் டார்க் மேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க வந்து. ஓகேங்களா? ஸோ அப்போ கிட்டத்தட்ட வந்து இருண்ட பொருள்கள் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அண்டமானது 27% வந்து பார்த்தீங்கன்னா இருண்ட பொருள்களால் ஆனது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அந்த இருண்ட பொருள் முழுவதும் என்ன நிரம்பி இருக்கு அப்படின்னா இருண்ட ஆற்றல் வந்து நிரம்பி இருக்கு அப்படின்னா டார்க் எனர்ஜி வந்து சம்திங் தட் ஃபில்ஸ் ஆல் ஸ்பேசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் வந்து ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ அப்ப விண்வெளி முழுவதும் இருண்ட ஆற்றல் நிரம்பி உள்ளது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இப்ப இருண்ட பொருள்கள் வந்து எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு கேட்பாங்க. அப்படின்னு கேட்டாங்கன்னா 27% வந்து இருண்ட ஆற்றல் வந்து யூனிவர்ஸ் முழுக்க இருக்கு. அது வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி கேட்டாங்க அப்படின்னா 68% அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ரெண்டு ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க புக்ல வந்து. அதனால அதை அப்படியே நம்ம எடுத்து யூஸ் பண்ற மாதிரி பாத்துக்கணும் வந்து. அப்ப இருண்ட ஆற்றல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா 68% வந்து. அதே வந்து இருண்ட பொருள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 27% வந்து இருக்கு யூனிவர்ஸ்ல அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம் வந்து. ஓகேவா? அடுத்து இந்த ஸ்டார்ஸ், பிளானட்ஸ், கேலக்சிஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதெல்லாம் யூனிவர்ஸ்ல வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்லி 4% தான். இது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். நம்ம இந்த யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் போது வந்து இதுல வந்து ஸ்டார்ஸ் இருக்கு, பிளானட்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேலக்சிஸ் இருக்கு அப்படின்னா இது எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்குன்னா ஒன்லி 4%. அப்ப பெரிய ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4% ஏரியா மட்டும் தான் வந்து இது வந்து ஆக்கியூபை பண்ணுது. மீதி இருக்கிற 96% வந்து பாத்தீங்கன்னா எம்டி ஸ்பேசஸ் அப்படி சொல்லி பாக்குறோம் வந்து. அந்த எம்டி ஸ்பேசஸ் தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா டார்க் மேட்டர் இருக்கு, அப்புறம் டார்க் எனர்ஜி யூனிவர்ஸ் முழுக்க ஸ்ப்ரெட் ஆகி கிடக்குது அப்படி சொல்லி பாக்குறோம். அப்ப அண்டங்கள், நட்சத்திரங்கள் மற்றும் கோள்கள் இந்த பேரண்டத்தில் 4% பகுதி மட்டுமே அப்படி சொல்லி பாக்குறோம் வந்து. அப்ப 96% அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்மளால பார்க்க முடியாது, புரிஞ்சுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க வந்து. அப்ப யூனிவர்ஸ்ல எவ்வளவு பர்சன்ட் வந்து நம்மளால பார்க்க முடியும், புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஒன்லி 4% அப்படி சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட். 96% வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண முடியாது, நம்மளால பார்க்க முடியாது, புரிஞ்சுக்க முடியாததா இருக்கு அப்படி சொல்லி பார்க்குறோம் வந்து. அடுத்து கிராவிடேஷனல் லென்சிங், ஈர்ப்பு புலம் ஒளி விலகல் அப்படின்றது வந்து. அப்ப இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு நியூ மெஷர்மெண்ட் அண்ட் டெக்னிக்கும் கூட. கிராவிடேஷனல் லென்சிங் நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு வந்து ஏஜ் ஆஃப் யூனிவர்ஸ் வந்து, அப்புறம் ஸ்ட்ரென்த் ஆஃப் டார்க் எனர்ஜி. ரெண்டுத்தையும் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு தான் என்ன பண்ணணும்னா கிராவிடேஷனல் லென்சிங் அப்படின்றத நம்ம பயன்படுத்துறோம் வந்து. ஈர்ப்பு புல ஒளி விலகல் அப்படின்றது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா பேரண்டத்தின் வயது மற்றும் புலப்படாத ஆற்றலின் வலிமை, இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து உணரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பயன்படுது. அப்ப டார்க் எனர்ஜி அப்படின்றத என்ன பண்ணுது அப்படின்னா யூனிவர்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு காரணமான ஒரு எனர்ஜியா வந்து இருக்கு. இப்ப ஆர்டர் இல்லாம என்ன விரிவடையாது வந்து. நீங்க வெப்பப்படுத்தினா தான் என்ன ஆகும்னா அந்த காற்று வந்து விரிவடையும் வந்து. வெப்பப்படுத்தும் போது தான் நீர் வந்து விரிவடையும் வந்து. அப்ப வந்து நம்ம ஹீட் பண்ணோம்னா ஆற்றலை பயன்படுத்தி தான் என்ன பண்ணணும்னா எக்ஸ்பான்ஷன் அப்படின்றது நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ டார்க் எனர்ஜி இஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் தி ஆக்சிலரேட்டிங் ஆஃப் எக்ஸ்பான்ஷன் ஆஃப் த யூனிவர்ஸ் அப்படி சொல்லி பார்க்கணும். பேரண்டத்தின் விரிவாக்கம் அப்படின்றது புலப்படாத ஆற்றலினால் வந்து துரிதப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கடுத்து the scientists used gravitational lensing to measure the distance light traveled வந்து. கிராவிடேஷன் லென்ஸ் யூஸ் பண்ணி தான் வந்து லைட் வந்து எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணிருக்கு அப்படின்றதையும் என்ன பண்ணனா சயின்டிஸ்ட் வந்து மெஷர் பண்றாங்க. ஈர்ப்பு புல ஒளி விலகலை பயன்படுத்தி என்ன பண்ணா பிரகாசமான ஒரு பொருள் அண்டத்திலிருந்து புவிக்கு வந்து பாத்தீங்கன்னா பயணித்த ஒளியின் தூரத்தையும் அதே மாதிரி அண்ட விரிவாக்கத்தையும் அந்த விவரங்களையும் வந்து அறிய முடியுது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அப்ப இந்த கிராவிடேஷன் லென்சிங் அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. எதுக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு வந்து ஏஜ் ஆஃப் யூனிவர்ஸ் வந்து ஒன்னு. செகண்ட் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா டார்க் எனர்ஜி வந்து ஸ்ட்ரென்த் ஆஃப் டார்க் எனர்ஜி. தேர்ட் வந்து பாத்தீங்கன்னா லைட் வந்து எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கு, வேற ஒரு கேலக்சில இருந்து நமக்கு வந்து லைட் வந்து எவ்வளவு தூரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகுது. இப்போ எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா இந்த இதுல
இப்போ ப்ளே ஆகுது வந்து. ஸோ அப்போ நம்ம இங்கே ஒரு கேலக்ஸி இருக்கு ஃப்ரெண்ட், அது அதுக்கு பின்னாடி ஒரு கேலக்ஸி இருக்கு வந்து. ஸோ ஃபோர் கிரவுண்ட் கேலக்ஸி அப்படின்றது இதுதான் வந்து. இது அதுக்கடுத்து இருக்கக்கூடிய கேலக்ஸி வந்து. இப்போ அந்த கேலக்சிலேருந்து வரக்கூடிய லைட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராவிடேஷனல் லென்சிங் அப்படின்றது வந்து அப்சர்வ் பண்ணும்போது நமக்கு எப்படி தெரியுது அப்படின்னா இங்க பார்க்குற மாதிரி இந்த மாதிரி தான் தெரியும். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா இந்த சென்டர்ல இருக்கக்கூடிய கேலக்சி அதனுடைய இமேஜ் இது. இந்த அவுட்டர்ல தெரியிற இமேஜ் எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய கேலக்சி வந்து. அப்ப இங்க வரக்கூடிய அந்த லைட் அப்படின்றது வந்து என்னன்னா விலகல் அடையுது, விலகல் அடைஞ்சு வருது இந்த கேலக்சினால அப்படி பார்க்கணும். அதுதான் வந்து நம்ம இங்க கேப்சர் பண்றோம். இதான் கிராவிடேஷனல் லென்சிங். அப்ப அந்த லைட் வந்து எவ்வளவு தூரத்துல டிராவல் ஆயிருக்கு அப்படின்றத ஸ்டடி பண்றோம் வந்து. ரெண்டாவது டார்க் எனர்ஜினா என்ன அப்படின்னு ஸ்டடி பண்ணும்போது அது எந்த அளவுக்கு யூனிவர்ஸ் வந்து ஃபாஸ்டா வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண வைக்குது அப்படின்றது நமக்கு இதுல வந்து தெரிய வருது அப்படி பார்க்கலாம். லைட் வந்து பெண்ட் ஆகும்னா பெண்ட் ஆகும் வந்து. அதான் இன்டர்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் வந்து. லைட்டோட குறுக்கீட்டு விளைவு சொல்லி நீங்க ஒரு ஆப்ஜெக்ட் வச்சிருக்கீங்க, அதோட ஷேடோ வந்து பின்னாடி இருக்கும், அந்த ஷேடோ ரீஜியன்ல லைட் வந்து என்டர் ஆகும் வந்து. அதே மாதிரி லைட் வந்து பெண்ட் ஆகும், எதுக்குன்னா கிராவிட்டினால பெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. ஈவன் பிளாக் ஹோல் எல்லாத்தையும் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், அங்கேயும் லைட் வந்து பெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. அதே மாதிரி லைட் வந்து பெண்டா இங்க வருது, வரக்கூடிய அந்த லைட் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கிற பிக்சர் எப்படி இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. ஈவன் வந்து நம்ம அட்மாஸ்பியர் மீடியம் மாறும்போது வந்து வேக்கம்ல இருந்து நம்ம வந்து ஏருக்குள்ள என்டர் ஆகும்போது வந்து லைட் வந்து பெண்ட் ஆகும். அதனாலதான் வந்து லெமன் வந்து ஒரு கிளாஸ் டம்ளர் இருக்கு டிரான்ஸ்பரண்ட், அதை போட்டீங்க அப்படின்னா பெருசா தெரியும் வந்து. அதே மாதிரி வந்து ஒரு டேங்க் இருக்கு, வாட்டர் டேங்க், ஃபிஷ் டேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஸ்டிக் குச்சி போட்டீங்க அப்படின்னா அது பெண்ட் ஆயிருக்கும். இல்ல ஒரு பென்சில் வந்து கிளாஸ் டம்ளர் டிரான்ஸ்பரண்டா இருக்கிற போட்டீங்கன்னா பெண்ட் ஆகும். காரணம் என்னன்னா ஒரு மீடியத்துல இன்னொரு மீடியம் லைட் வந்து போகும்போது அதோட பாத்துல இருந்து என்ன பண்ணா என்னது டைவர்ட் ஆகி போகுது, விலகி போகுது அப்படி பார்க்கணும். அப்படி விலகி போறதுனால நமக்கு என்ன ஆகுதுன்னா அந்த டிஃபரன்ஸ் வந்து சைஸ் சேஞ்ச் வந்து நமக்கு வந்து தெரியுது அப்படி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ கிராவிடேஷனல் லென்சிங் அப்படின்னா என்ன அப்படி சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி கேட்டாங்க அப்படின்னா ஏஜ் ஆஃப் யூனிவர்ஸ் அண்ட் ஸ்ட்ரென்த் ஆஃப் டார்க் எனர்ஜி மெஷர் பண்றதுக்கு யூஸ் ஆகுது ஒன்று. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுதுல்ல, ஸோ அது சம்பந்தமான டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்குது. ஸோ அதை வந்து வச்சு நம்ம என்ன பண்றோம்னா யூஸ் கிராவிடேஷன் லென்சிங் டு மெஷர் த டிஸ்டன்ஸ் ஆஃப் லைட் டிராவல்டு, எவ்வளோ லைட் வந்து டிராவல் பண்ணுச்சு அப்படின்றதுக்கும் இது வந்து யூஸ் ஆகுது. இந்த ஏரியால இருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து குரூப் ஒன்ல நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது வந்து எதுக்கு வந்து பயன்படுது அப்படின்றத கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு வந்து. ஓகேவா? அடுத்து கேலக்சி. ஸோ கேலக்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து விண்மீன் திரள் மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், இல்லை அண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் வந்து பார்த்தீங்கன்னா கேலக்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டா வந்து பில்லியன்ஸ் ஆஃப் கேலக்சிஸ் இருக்கு. எங்க அப்படின்னா இந்த யூனிவர்ஸ்ல வந்து. அப்போ ஒவ்வொரு கேலக்சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பில்லியன்ஸ் ஆஃப் ஸ்டார்ஸ் இருக்கு. அதுல ஒரு ஸ்டார் தான் நம்மளுடைய சன். அப்போ இமேஜின் பண்ணி பார்த்தோம்னா இந்த யூனிவர்ஸ் எவ்வளவு பெருசு பிரம்மாண்டமானது அப்படின்றது நமக்கு தெரிய வரும் வந்து. அப்போ அந்த யூனிவர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய கேலக்சி எது அப்படின்னா வந்து மில்கி வே கேலக்சி அப்படின்னு சொல்லி சொன்னோம், பால்வெளி எண்ணம். அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இம்பார்ட்டன்ட் வந்து. அதுக்கடுத்து நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொரு கேலக்சி எது, நம்ம க்ளோஸா இருக்கிறது எது அப்படின்னு சொல்லி அது கேட்பாங்க. அது வந்து ஆண்ட்ரோமேடா அப்படின்ற கேலக்சி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதுக்கப்புறம் லார்ஜ் மேக்னலானிக் க்ளவுட்ஸ், ஸ்மால் மேக்னலானிக் க்ளவுட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லார்ஜ் அதாவது பெரிய மேக்னலானிக் மேகங்கள், அப்புறம் சிறிய மேக்னலானிக் மேகங்கள். இது ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து என்ன பண்ணுவாங்கன்னா மேக்னலானிக் க்ளவுட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க வந்து. மேக்னலானிக் மேகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க வந்து. அப்ப இந்த யூனிவர்ஸ் அப்படின்றது வந்து ரொம்ப பெருசு. அதுல எத்தனை கேலக்சி இருக்குன்னா பில்லியன்ஸ் ஆஃப் கேலக்சி இருக்கு. ஒவ்வொரு கேலக்சிக்கும் பில்லியன்ஸ் ஆஃப் ஸ்டார்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த கேலக்சி பத்தி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கேலக்சி எப்போ ஃபார்ம் ஆச்சு, யூனிவர்ஸ் ஃபார்ம் ஆனது நமக்கு தெரியும். எட்வின் அப்பிள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா 39.75 பில்லியன் இயர்ஸ் முன்னாடி வந்து யூனிவர்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னு சொல்றாரு வந்து. அப்போ கேலக்சி எப்போ ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 5 பில்லியன் இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மில்கி வே கேலக்சி வந்து ஃபார்ம் ஆயிருக்கு அந்த எக்ஸ்ப்ளோஷனுக்கு அப்புறம். இப்போ 13.75 பில்லியன் இயர்ஸ் பிக் பேங் முன்னாடி நடந்தது. அதுக்கப்புறம் 5 பில்லியன் இயர்ஸ் முன்னாடி வந்து நம்மளுடைய கேலக்சி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப என்ன ஒரு 8.75 பில்லியன் இயர்ஸ் முன்னாடி வந்து நம்மளுடைய கேலக்சி வந்து ஃபார்ம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். 5 பில்லியன் வருடங்களுக்கு பின் பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம் உருவானது. இந்த பெருவெடிப்பு நிகழ்வு இருக்குல்ல, அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். விண்மீன் திரள் மண்டலம் அப்படின்றது எப்படி ஆனது அப்படின்னா ஈர்ப்பு விசையால் பிணைக்கப்பட்டிருக்கு. அந்த ஈர்ப்பு விசை எங்க இருந்து வருதுன்னா சென்டர்ல இருந்து வருது. அதான் நம்ம என்ன சொல்லணும் கேலக்டிக் சென்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப நம்ம சோலார் சிஸ்டத்துல வந்து எல்லா கோள்களும் ஏன் சுத்தி வந்துட்டு இருக்கு சூரியன் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன்ல இருந்து வரக்கூடிய ஈர்ப்பு விசை தான் பிடிச்சி இழுக்குது. அதனால வந்து கோள்கள் வந்து பண்ண நீள்வட்ட பாதையில எலிப்டிக்கல் ஆர்பிட்ல சுத்தி வருது சொல்லி கெப்லருடைய ஃபர்ஸ்ட் லால வந்து சொல்றாரு வந்து. அப்ப ஃபர்ஸ்ட் லால அவர் சொல்ல வர்றது வந்து பாத்தீங்கன்னா என்னது நீள்வட்ட பாதையில சுத்துது. கோப்பர்னிக்கஸ் அதுக்கு முன்னாடி என்ன பிளானட் வந்து ரிவால்விங் அரௌண்ட் தி சன் சொல்லிட்டாரு. ஆனா எலிப்டிக்கல் ஆர்பிட் எலிப்டிக்கல் பாத் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா கெப்லர் வந்து சொல்றாரு வந்து. அப்ப சுத்தி வர்றதுக்கு காரணம்னா அங்க கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ஆஃப் த சன் அப்படி சொல்லி பார்க்குறோம். இங்க வந்து கேலக்டிக் சென்டர்ல இருந்து வரக்கூடிய ஈர்ப்பு விசை என்ன பண்ணுன்னா எல்லா ஸ்டாரும் வந்து பாத்தீங்கன்னா கேலக்சியை சுத்தி வந்துட்டு இருக்கு. இப்போ ஒன் காஸ்மிக் இயர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பார்த்தோம்னா அப்படின்னா சன் வந்து ஒரு ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேலக்சி ஃபுல்லா சுத்தி வந்ததுன்னு அப்படின்னா அதான் வந்து ஒன் காஸ்மிக் இயர் அப்படி சொல்லி பார்க்குறோம் வந்து. அது இம்பார்ட்டன்ட் வந்து. அப்ப ஹியூஜ் கிளஸ்டர் ஆஃப் ஸ்டார்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆர் எல் டுகெதர் பை கிராவிடேஷன் ஃபோர்ஸ். அதனாலதான் அங்க ஸ்டார்ஸ்லாம் ஒன்னா சேர்ந்து இருக்கு. அது காரணம் கிராவிடேஷன் ஃபோர்ஸ் எங்க இருந்ததுன்னா கேலக்சியோட சென்டர்ல இருந்து அது பேர் கேலக்டிக் சென்டர் அப்படி சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? அது இம்பார்ட்டன்ட் வந்து. அப்ப நம்ம சோலார் சிஸ்டம் அப்படின்னு பார்ட் ஆஃப் என்னது மில்கி வே கேலக்சி அப்படின்னு நமக்கு தெரியும். அண்ட் நியரஸ்ட் கேலக்சி எது அப்படின்னு கேட்டுருவாங்க.
கேட்டாங்கன்னா ஆண்ட்ரோமேடா அப்படின்றது நியரஸ்ட் கேலக்சி அப்படின்னு சொல்லி பாக்குறோம் வந்து. இப்போ பால்வெளி மின்மீன் திறன் மண்டலத்துல வந்து சூரிய குடும்பம் அப்படின்றது இருக்கு. ஆண்ட்ரோமேடா அப்படின்றது என்ன, விண்மீன் திறன் மண்டலம் மிக அருகாமையில் இருக்கு. அதுக்கு அடுத்து வந்து மேக்னலிக் கிளவுட்ஸ் வந்து லார்ஜ் ஸ்மால் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சொல்லுவோம் வந்து. இது வந்து நமக்கு மிக அருகில் உள்ள விண்மீன் திறன் மண்டலங்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறோம் வந்து. ஒன்னு வந்து ஆண்ட்ரோமேடா, இன்னொன்று வந்து மேக்னலிக் கிளவுட்ஸ் அப்படின்ற கேலக்சி வந்து. இது எல்லாமே நியரஸ்ட். ஃபர்ஸ்ட் வந்து ஆண்ட்ரோமேடா தான், செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா மேக்னலிக் கிளவுட்ஸ். நம்ம எங்க இருக்கோம்னா மில்கி வே கேலக்சில நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். நம்மளுடைய கேலக்சி பாக்குறதுக்கு இப்படிதான் இருக்கும் வந்து பாத்தீங்கன்னா மில்கி வே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து நம்ம இந்தியாவில் என்ன பேருன்னா ஆகாஷ் கங்கா அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம். கேலக்சி அப்படின்ற வேர்டு எங்க டெரிவேட் பண்ணா கிரீக் வேர்டு வந்து கேலக்சியாஸ் அப்படின்னு பேர் வந்து. ஸோ என்னன்னா மில்கி அப்படின்றது அதோட ரெஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து இதுல என்ன இருக்குன்னா நம்ம சோலார் சிஸ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும் வந்து. கேலக்சியா அப்படின்ற கிரேக்க சொல்லில இருந்து பெறப்பட்டது சொல்லி பார்க்கலாம். என்னோட பொருள் என்னப்பா அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பால்வெளி அப்படின்றது தான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய பொருளா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இதுக்கு இந்தியாவில் என்ன பேர் வச்சிருக்கோம்னா ஆகாஷ் கங்கா வந்து பேர் கொடுத்துருக்காங்க. ஆகாய கங்கை அப்படின்றதான் வந்து இந்தியாவில் நம்மளுடைய முன்னோர் வந்து வச்சிருக்காங்க. மில்கி வே கேலக்சி பாக்குறதுக்கு ஆகாயத்துல ஒரு கங்கை ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க வந்து. இந்தியாவில கங்கை ஆறு அப்படின்னு ஓடுது, அதே மாதிரி ஆகாயத்துல ஒரு கங்கை போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து பேர் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்மளுடைய மில்கி வே கேலக்சி எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி தான் பார்டு ஸ்பைரல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேலக்சியோட ஒரிஜினல் ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா. அப்போ இதுல ஒரு ஸ்டார் தான் என்னன்னா சன் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்ப சன் என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம கேலக்டிக் சென்டர் சுத்தி வந்துட்டு இருக்கு. எப்படி சுத்தி வந்துருக்கு? அப்ப சன் வந்து சுத்தி வருது அப்படின்னா அந்த கேலக்டிக் சென்டர் சுத்தி வருது. அப்ப சன்னுக்கும் அந்த கேலக்டிக் சென்டருக்கு இடையே எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 27,000 லைட் இயர்ஸ் வந்து டிஸ்டன்ஸ் இருக்கு. டோட்டல் லென்த் ஆஃப் த கேலக்ஸி எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 லேக் லைட் இயர்ஸ் வந்து. அப்போ 1 லேக் லைட் இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 1 லைட் இயர் அப்படின்னும் போது என்னன்னா லைட் ஒரு வருஷம் முழுக்க 310 மீட்டர் பர் செகண்ட் ஸ்பீட்ல ஒரு செகண்டுக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல டிராவல் பண்ணாவே லைட் ரீச் பண்றது ஒன் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த 9.467 அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வேல்யூ சொல்லுவோம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வேல்யூ வரும். அதே மாதிரி 1 லேக் லைட் இயர்ஸ் வந்து நம்ம டிராவல் பண்ணாதான் வந்து அந்த அந்த ஸ்பீட்ல 1 லேக் இயர்ஸ் நம்ம டிராவல் பண்ணாதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த எட்ஜ்ல இருந்து அந்த எட்ஜுக்கு போக முடியும். இப்போ எட்ஜஸ்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தின்னா இருக்கு வந்து. சென்டர்ல எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப பல்ஜா இருக்கு சொல்லி பாக்குறோம் வந்து. அப்ப கேலக்டிக் சென்டர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பல்ஜியா இருக்கு வந்து சொல்லி பாக்குறோம். அங்கிருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிராவிடேஷன் ஃபோர்ஸ் என்ன பண்ணுது ஸ்டார்ஸ் சுத்தி வரதுக்கு காரணமா இருக்கு சொல்லி பாக்குறோம். இப்போ சன் வந்து அதோட கேலக்டிக் சென்டர்ல இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படின்னா 27,000 லைட் இயர்ஸ்ல இருக்கு. அதே வந்து சன்னுக்கும் இடத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் அப்படின்னா வந்து நம்ம என்ன சொன்னோம் 149.6 மில்லியன் கிலோமீட்டர். இது வந்து 1 ஆஸ்ட்ரோனாமிக்கல் யூனிட் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இங்க 27,000 லைட் இயர்ஸ் டிஸ்டன்ஸ்ல சன் என்ன பண்ணுது கேலக்டிக் சென்டர் சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறோம் ஃப்ரெண்ட் வந்து. ஓகேங்களா? இது வந்து இம்பார்ட்டன்ட் வந்து. நெக்ஸ்ட் கேலக்சிஸ் அப்படின்னும் போது 3 மேஜர் ஃபார்ம் தான். ஃபோர்த் ஃபார்ம் என்ன சொல்லலாம்னா பேரட் ஸ்பைரல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா எலிப்டிக்கல் இர்ரெகுலர் ஸ்பைரல் அப்படின்னு தான் 3 மேஜர் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஃபோர்த் ஃபார்ம்ல பார்டு ஸ்பைரல் அப்படின்னு. பார்டு ஸ்பைரல் எக்ஸாம்பிள் யாரை சொல்லலாம் அப்படின்னா நம்மளுடைய மில்கி வே கேலக்சி சொல்லலாம். அதே மாதிரி ஸ்பைரல்லையும் நம்ம அது வந்து எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம் வந்து. இப்போ ஸ்பைரல் கேலக்சி அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஃப்ரெண்ட் வந்து இது ஸ்பைரல் கேலக்சி அப்படின்னும் போது எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய மில்கி வே கேலக்சி எக்ஸாம்பிளா சொல்லிட்டீங்கன்னா சென்டர்ல பல்ஜா இருக்கும், எட்ஜஸ்ல வந்து தின்னா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி ரொட்டேட்டிங் டிஸ்க் ஆஃப் ஸ்டார்ஸ், கேஸ் அண்ட் டஸ்ட் இது எல்லாமே இருக்கும். சென்ட்ரல் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஸ்டார்ஸ் வந்து அதிகமா இருக்கும். அங்க வந்து பல்ஜா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். எக்ஸாம்பிள் என்னப்பா அப்படின்னா மில்கி வே கேலக்சி அண்ட் ஆண்ட்ரோமேடா கேலக்சி வந்து. அப்போ மில்கி வே ஆண்ட்ரோமேடா ரெண்டு எக்ஸாம்பிள் ஃபார் வந்து ஸ்பைரல் கேலக்சிக்கு எக்ஸாம்பிளா நீங்க நோட் பண்ணிக்கணும். அது இம்பார்ட்டன்ட் வந்து. சுருள் வடிவம் அண்டம் அப்படின்னா ஸ்பைரல் கேலக்சி அப்படி சொல்லி சொல்றோம். இதுல என்ன இருக்குன்னா நட்சத்திரங்கள், வாயுக்கள் மற்றும் தூசுகள் ஆனா தட்டை வடிவத்தை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இதனுடைய மையப்பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னா வீக்கமா இருக்கு சொல்லி பாக்குறோம் வந்து. பால்வெளி அண்டம் ஆண்ட்ரோமேடா ரெண்டுமே எடுத்துக்காட்டு எதுக்கு அப்படின்னா சுருள் வடிவம் அண்டத்துக்கு எடுத்துக்காட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறோம் வந்து. ஓகேவா? இது இம்பார்ட்டன்ட் வந்து. அடுத்து எலிப்டிக்கல் கேலக்சிஸ் வந்து நீள்வட்ட அண்டம் அப்படின்னு சொல்லி பாக்குறோம் வந்து பாத்தீங்கன்னா. இது என்னன்னா ஓல்டர் ஸ்டார்ஸ் அண்ட் பியூர் கேசஸ் வந்து இருக்கக்கூடியது எப்படி பாக்குறோம் வந்து. அப்ப நீள்வட்ட அண்டம் அப்படின்னும் போது என்னன்னா குறைவான வாயுக்கள் ஒண்ணு, அப்புறம் வயதான நட்சத்திரங்களை கொண்டது எப்படி பார்க்கலாம். எடுத்துக்காட்டு தான் இம்பார்ட்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா மெசியர் 89 கேலக்சி அப்படின்றது எலிப்டிக்கல் கேலக்சிக்கான எக்ஸாம்பிள் அப்படி சொல்லி பாக்குறோம் வந்து. மெசியர் 89 அண்டம் நீள்வட்ட அண்டம் ஆகும் அப்படி சொல்லி பாக்குறோம். அடுத்து வந்து இரகுலர் கேலக்சிஸ் வந்து ஒழுங்கற்ற அண்டம் அப்படின்றது வந்து எக்ஸாம்பிள் எதை சொல்லலாம் அப்படின்னா யூத்ஃபுல் கேலக்சிஸ் வந்து சொல்லலாம் வந்து. இங்க என்ன இருக்குன்னா வந்து வெரி பிரைட், அதே மாதிரி லார்ஜ் மேக்னலிக் கிளவுட்ஸ் இருக்குல்ல, ஸோ அது வந்து இதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லலாம். ஆண்ட்ரோமேடா வந்து நம்ம வந்து ஸ்பைரல் கேலக்சி எக்ஸாம்பிளா பார்த்தோம். யாரோட சேர்த்துனா மில்கி வேயோட சேர்த்து பார்த்தோம். இப்போ ஒழுங்கற்ற அண்டம் அப்படின்னு எடுத்துக்காட்டு எதுப்பா அப்படின்னா வந்து பெரிய மேக்னலிக் மேகம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து என்ன இருக்குன்னா அதிக அளவில் தூசுக்களும் வாயுக்களும் வந்து அதே மாதிரி இளமையான அண்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஓல்டர் ஒன் அப்படின்றது எது அப்படின்னா வந்து எலிப்டிக்கல் கேலக்சிஸ் வந்து. நியூவர் ஒன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இரகுலர் கேலக்சி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது இல்லாம ஃபோர்த் டைப் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரட் ஸ்பைரல் சொல்லி பார்க்குறோம். அப்போ பேரட் ஸ்பைரல்னா சென்ட்ரல் பார் ஷேப்ல வந்து இருக்கும் வந்து. எக்ஸாம்பிள் யாருப்பா அப்படின்னா நம்மளுடைய மில்கி வே கேலக்சி வந்து நம்ம சொல்லலாம். அண்ட் பார்ஸ் ஃபவுண்ட் இன் அப்ராக்சிமேட்லி 2/3 ஆஃப் 1/3 ஆஃப் ஆல் ஸ்பைரல் கேலக்சிஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.
அப்ப ஸ்பைரல் கேலக்சியில எடுத்துக்கும் போது வந்து பார்டு அப்படின்றது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எடுத்துக்காட்டு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மில்கி வே கேலக்சி வந்து பாத்தீங்கன்னா பார்டு ஸ்பைரல் ஆர் ஸ்பைரல் கேலக்சி எக்ஸாம்பிளா நம்ம நோட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட். வந்து இது இம்பார்ட்டன் தான். பால்வெளி விண்மீன் அப்படின்றதும் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு எடுத்துக்காட்டு, பட்டை வடிவ சுழல் வடிவ விண்மீனுக்கு எடுத்துக்காட்டு, அல்லது நம்ம என்ன சொன்னோம்னா சுழல் வடிவ விண்மீனுக்கு வந்து எடுத்துக்காட்டா வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். எக்ஸாம்பிள் தான் கேட்பாங்க. ஸோ அது வந்து இம்பார்ட்டன்ட். பார்டு மாதிரி மத்தியில வந்து பட்டை வடிவத்துல இது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அந்த டிஸ்டன்ஸ் ஆஃப் ஆண்ட்ரோமேடா அதான் நியரஸ்ட் கேலக்சின்னு சொல்லியாச்சா, அது எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படின்னா 2.5 மில்லியன் இயர்ஸ் டிஸ்டன்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். 2.5 மில்லியன் லைட் இயர்ஸ் நம்ம டிராவல் பண்ணாதான் அந்த கேலக்சிக்கு நம்ம போக முடியும். அவ்வளவு தூரத்துல இது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நியரஸ்ட் கேலக்சி ஆனா டிஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. 2.5 மில்லியன் லைட் இயர்ஸ்ல டிராவல் பண்ணோம். மில்லியன் இயர்ஸ் கூட கிடையாது, லைட் இயர்ஸ்ல டிராவல் பண்ணலாம். லைட்டோட ஸ்பீட்ல நம்ம டிராவல் பண்ணா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அதை போய் நம்ம ரீச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.